குரல் ஐந்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளின் மெய்மை புகழை விரும்புவரிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேர்வதில்லை. இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனின் மெய்யான புகழை விரும்பினாரிடத்து இருள் சேர் இருவினையும் சேரா மயக்கம் செய்யும் நல்வினை தீவினை என்னும் இரு வினையும் இல்லாதவனாகும். வழி தெரியாத இருள் போல்தலின் அறியாமையை இருளென்றும் நல்வினையையும் பிறவிக்கேதுவாம் என்பது கொன்முடிவு சித்தாந்தம். ஆதலின் இருவினையும் சேராவென்றும் கூறினார். மக்கள் எத்துணை பெரியோராயிருப்பினும் அவரின் அறிவாற்றலும் காலமும் குறுகிய வரையறுக்கப்பட்டிருப்பதனாலும் அவரை மகிழ்விக்க கூறும் புகழுரைகளெல்லாம் உயர்வு நவிழ்ச்சியும் இன்மை நவிழ்ச்சியுமே. ஆதலாலும் எல்லாவற்றிலும் என்றும் நிறைந்திருக்கும் இறைவன் புகழே பொருளுள்ள புகழ் எனப்படும். புரிதல் விரும்பி செல்லுதல் இறைவன் எங்கும் தங்கியிருப்பவன். இருத்தல் தங்குதல் நல்வினை பிறவிக்கேதுவாவது கடவுள் வழித்தொடு கூடாத போதும் தீவினையோடு கலந்து விருத்துமாம். இறைவன் என்பதற்குரிய பொருளை புரிந்து கொண்டு புகழ்பெற விரும்புகிறவர்கள் நன்மை தீமைகளை ஒரே அளவில் எதிர்கொள்வார்கள்.